காலேஜ் லைஃபுக்கும் எனக்கும் இருக்க கேப் ஆல்மோஸ்ட் 10 இயர்ஸ். இந்த வீடியோவில் வரப்போகிற சீனரிஸ் வியூஸ் எல்லாம் பாருங்களேன். நம்மலாம் படங்களில் பார்த்து வாவ் க்ளவுட்ஸ் இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குமா, ட்ரீஸ் இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குமா, நேச்சர் இவ்வளோ அழகாக இருக்குமா அப்படின்னு நிறைய இடத்துல நம்ம வந்து யோசிச்சிருப்போம். ஓ இவங்க இதெல்லாம் வந்து ஃபில்டர் போடுறாங்க, இதெல்லாம் வந்து ஏஐ அப்படின்னு கூட நினச்சிருப்போம், கிராஃபிக்ஸ்னு. பட் சத்தியமாக இதெல்லாம் ரியாலிட்டிங்க. டெய்லியும் யூனிக்கு நான் நடந்து போகிறப்ப இந்த மாதிரி சீன்ஸை ரசிச்சுக்கிட்டே போகும்போது அந்த டேவே அவ்வளோ அழகாக மாறிடும். அண்ட் இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்காக சடனாக அவுட் ஆஃப் நோவேர் நான் வந்து மேனிஃபெஸ்ட் பண்ண ஆரம்பித்தேன். நான் வந்து யூனிவர்ஸ் கிட்ட கேட்க ஆரம்பித்தேன். நான் வந்து அடம் பிடிச்சி நம்ப ஆரம்பித்தேன். அது என்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துருச்சு. அண்ட் கண்டிப்பாக ஒரு ஃபியூ மந்த்ஸில் என்னோடய கோர்ஸ் முடிஞ்சிடும். இதை நான் கண்டிப்பாக மிஸ் பண்ணுவேன். ஆனால் இது எனக்கு கொடுத்தது எவ்வளோ பெரிய பிளெஸ்ஸிங்ன்றது எனக்கு மட்டும்தான் தெரியும். அண்ட் ஐம் ஸோ கிரேட்ஃபுல். ஸோ கைஸ், நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்துக்காக அடம் பிடிக்க